ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானே கிணத்துல குளிக்க போகிறேன். எப்படின்னு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், குளிக்கலான்னு தான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அடுத்தது தண்ணி பாருங்களா, வாங்க எப்படி இருக்குது. குளிருது. தண்ணி பார்த்தோன்னே சரியான குளிர்னே கிணத்துல குளிக்கல. எத்தனை குளிச்சோன்னாங்களா சளி பிடிச்சிரும். நாளைக்குன்னு பறிச்சேன் தமிழ் பறிச்சு இங்கிலீஷ் பறிச்சு பல பரிச்சை வச்சு இதாக இருக்குது. அதோடனே கிணத்துல குளிக்கலாம், ஒன்றும் குளிக்கல. காய்ச்சல் வந்து சளி பிடிக்கும். அடுத்து மண்டை அப்படி வெடிச்சிட்டு வைங்களா, பரிச்சை எடுக்க முடியாது. ஒன்றும் சும்மா இன்னைக்கு படித்தது எப்போ மண்டைக்குள்ளேயே நிற்கு. சரி நல்லா படிச்சு விட்டு நல்ல சரி நல்லா படித்தேன். இன்னும் படித்தா நம்ம ஒரு இதாக ஆக முடியும். இதாகணும், கலெக்டர் ஆகலாம்னா எல்லோரும் கலெக்டர் ஆகுங்கண்ணே. நல்லா படிங்க. பார்த்தீங்கன்னா கிணத்துல குளிக்கலான்னு வந்தேன், ஆனால் குளிக்காத ஒரு இதாகிட்டு. அதோட பார்த்தீங்கன்னா நாளைக்கு வீட்டுக்கு போகிறேன். வேணா குளிக்க நல்லா சளி பிடிச்சிடும். சரிங்களா? சரி டாட்டா பாய்.